இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நெஞ்சு சளிக்கு ஏத்த சூப்பரான இஞ்சி குழம்பு தான் பார்க்க போறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்துல எண்ணெய் நல்லெண்ணெய் ஊத்தி, வரமல்லி கொஞ்சம், தேங்காய் கொஞ்சம், மிளகு, சீரகம் ஹாஃப் ஸ்பூனு, அதுக்கப்புறம் வெந்தயம் கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டு, பூண்டு, சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் இந்த டிஷ்ஷோட மெயின் இன்க்ரீடியனான அந்த இஞ்சி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு, அது ஆறினோடனே மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதே பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி தாளிப்பு வடகம் சேர்த்து தாளிச்சிட்டு, வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு, கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த விழுதையும் அது கூடவே ஆட் பண்ணிவிட்டு, கூட மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் அது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு, உப்பு சேர்த்து நல்லா பச்சை வாடை போனோடனே புளி அது கூட ஆட் பண்ணிடலாம். நல்லா மலன்னு கொதிச்சோடனே எடுத்து நல்லெண்ணெய் நல்லா தாராளமாக விட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். எப்பேற்பட்ட நெஞ்சு சளியாக இருந்தாலும் அது பறந்து போயிடும்.